ஹாய் காய்ஸ், இந்த வாட்டி நம்ம வடபட்டினம்னு ஒரு கிராமம், அதாவது மகாபலிபுரம் கிட்ட இருக்கிற ஒரு குட்டி கிராமத்துக்கு தான் போகிறோம். நம்மளோட கூட்டாஞ்சோறு ஈவெண்ட்டில் நிறைய பேர் அக்கம்பெனி பண்ணுவாங்க. அண்ட் நிறைய காலேஜஸ், வாலண்டியர்ஸ், இந்த மாதிரி நிறைய பேர் அக்கம்பெனி பண்ணுவாங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு கிராமத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி வாலண்டியர்ஸாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட வந்துட்டு நம்ம கூட்டாஞ்சோறு ஈவெண்ட்டில் என்ன நடக்க போகுது, எப்படி நம்ம அவங்கக்கிட்ட பழக போகிறோம், அந்த நாளை நம்ம எப்படி ஃபுல்லாக என்ஜாய் பண்ண போகிறோம், அவங்க கூட நம்ம எப்படி ஒரு நாளை ஃபுல்லாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த நாளை எப்படி நம்ம வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஆக்க போகிறோன்றதை வந்துட்டு முதல்ல ஒரு கிளான்ஸ் கொடுத்துட்டு தான் நம்ம வந்துட்டு ஈவெண்ட்டே ஸ்டார்ட் பண்ணுவோம். அண்ட் ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா நம்மளுக்கும் கிராமத்து மக்களுக்கும் பாண்டிங் உருவாகிறதுக்கான மெயின் சோர்ஸ் வந்துட்டு நம்மளோட கட்டிங் டீம், குக்கிங் டீம், க்ளீனிங் டீம், கேம்ஸு, இந்த மாதிரி ஒன்று தான் நம்மளுக்கும் அவங்களுக்கும் கூட பாண்டிங்கை வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அண்ட் கட்டிங் டீமில் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் கட் பண்ணுறதா இருந்தாலும், எல்லாத்துக்குமே வந்துட்டு ஆனியன்ஸ் கட் பண்ணுறதா இருந்தாலும், டொமேட்டோ கட் பண்ணுறதா இருந்தாலும், களைச்சி போனால் குடிக்கிறதுக்கு ஜூஸ், அதாவது லெமன் கட் பண்ணுறதா இருந்தாலும், எல்லாத்துக்குமே வந்துட்டு கிராமத்து மக்களும் வாலண்டியர்ஸும் எல்லோரும் சேர்ந்து அக்கம்பெனி பண்ணி அந்த டேயை ஃபுல்ஃபில் பண்ணி, அந்த அக்கம்பெனி பண்ணுறதை தாண்டி அதில் வந்துட்டு ஒரு பாண்ட் க்ரியேட் ஆகும். அண்ட் குழந்தைங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி வந்துட்டு வெஜிடபிள்ஸ் கட் பண்ணணுன்றதை கூட உட்காந்து நம்ம வாலண்டியர்ஸ் சொல்லி கொடுத்து, அண்ட் அதை தாண்டி குழந்தைங்க கூட வந்துட்டு கேம்ஸ் ப்ளே பண்ணி, அண்ட் அவங்க கூட டான்ஸ் ஆடி, நமக்குலாம் வந்துட்டு ஒரு சாங் கேட்குறது சின்ன விஷயமா இருக்கும். ஆனால் அங்கே பசங்களுக்கு வந்துட்டு சாங்ஸ் கேட்குறதுன்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். அந்த சாங்ஸ் கேட்டு அவங்க ஜாலியாக அவங்களோட வறுமை, கஷ்டம் எல்லாத்தையுமே மறந்து அந்த நாளை முழுசாக அவங்க என்ஜாய் பண்ணுறது அவங்க சிரிப்பில் அவங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா விறகு வச்சு லைக் பிரியாணிக்கு வந்துட்டு ஸ்டவ்வை தாண்டி விறகு வந்துட்டு பாரம்பரியமாக நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுறது. ஸோ விறகுலேயே ஸ்டார்ட் பண்ணி பிரியாணி குக் பண்ணுறதுக்கான அண்டா எடுத்துகிட்டு வந்து வைக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு டோட்டலாக கிராமத்து மக்களோட சேர்ந்து நம்ம வாலண்டியர்ஸும் சேர்ந்து ஒத்துமையாக பண்ணுற ஒரு விஷயம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயம் இருக்குது. அங்கே வந்துட்டு நம்ம நாள் வந்துட்டு சீக்கிரமாக போகிறது கூட தெரியாது. அவங்க கூட பேச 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 அவங்களோட ஹாப்பினஸ் பார்க்கும்போது நமக்கும் சந்தோஷம் வரும். லைக் நம்ம வந்துட்டு ஒரு சின்ன விஷயம்னா நமக்கு நார்மல் விஷயமா இருக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்துட்டு நம்ம சின்னதுன்னு நினைக்கிற விஷயம் கூட அவங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். ஸோ அந்த நாளை ஃபுல்லாக அவங்க கூட திருப்தியாக என்ஜாய் பண்ணி ஒத்துமையாக சேர்ந்து சமைச்சு அவங்க கூட ஒன்றா சாப்பிட்றது தான் டோட்டல் கூட்டாஞ்சோறு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் டான்ஸ் ஆடுறது, லைக் குழந்தைங்க கூட வந்துட்டு டான்ஸ் ஆடுறது, அவங்களோட ஹாப்பினஸ், குழந்தைங்கள்லாம் எவ்வளோ நம்மளோட மிங்கிள் ஆகுறாங்க, எல்லா வாலண்டியர்ஸ், ஸ்டூடெண்ட்ஸ் எல்லோரும் வந்துட்டு குழந்தைங்க கூட எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க எல்லாமே வந்துட்டு காமிச்சிருக்கோம். இது வந்துட்டு ஒரு குட்டி வீடியோ தான், ஆனால் நீங்கள் வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணும்போது இது ஒரு பெரிய ஒரு இம்பேக்ட் தரும் உங்கள் லைஃப்பில். அண்ட் ஆல்சோ உங்களோட லைஃப் ரன் பண்ணுற விதத்துலேயுமே ஒரு பெரிய இம்பேக்ட் தரும். அண்ட் எல்லாமே முடித்து நம்ம வந்துட்டு சர்விங் பண்ணுற டைமில் கூட இந்த ஜாதி, மதம், நிறம், மொழி இது எதுவுமே பார்க்காம ஒத்துமையாக எல்லாருமே ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டு, அதாவது அங்கே இருக்கிற குழந்தைங்களெல்லாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்வால்வ் பண்ண வச்சு, வாலண்டியர்ஸ் கூட இன்வால்வ் பண்ண வச்சு, அவங்க எல்லாருமே ஒன்றா உட்காந்து ஹாப்பியாக சாப்பிட்றத பார்க்கும்போது ஒரு தனி சந்தோஷம் கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கிறதுக்கும் அடுத்தவங்க ஃபேஸில் சந்தோஷம் கொடுக்கறதுக்கும் தான் கூட்டாஞ்சோறுன்ற ஒரு ஈவெண்ட்டே. ஸோ இந்த ஈவெண்ட்டில் மொத்தமாக பார்க்கும்போது இருக்கிற இம்பேக்டை விட அதில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கிடைக்கிற இம்பேக்ட் வந்துட்டு ரொம்ப பெரிய ஒரு விஷயம். அண்ட் அந்த விஷயத்தை எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா டோட்டலாக கூட்டாஞ்சோறுன்றது வந்துட்டு என்னன்றது வந்துட்டு நாங்கள் காமிச்சிருப்போம். தேங்க்யூ.